ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். அஃப்கோர்ஸ் எல்லோரும் நம்ம சேனலுக்கு புதுசாக தான் வந்திருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. ஓகே காய்ஸ், வாங்க வண்டி எடுத்துகிட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம். காய்ஸ், ஆக்சுவலி நான் இப்போ ஒரு பைக் எடுத்திருக்கேன். என்ன பைக்குன்னு பார்த்தீங்கன்னா NK650 CF மோட்டோ கம்பெனி. பிராண்ட் வந்து 650 NK. நான் வளர்றேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி பிராண்டு வந்து CF மோட்டோ, மாடல் வந்து NK650. எதனால் இந்த பைக் சூஸ் பண்ணேன்னா, மோஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ். அதனால தாங்க இந்த பைக்கை சூஸ் பண்ணேன். ஏன்னா ஒரு 5.30 lakhs, சாரி கரெக்டாக 5.30 lakhsக்கு ஒரு சூப்பர் பைக் எடுக்கணும்னா கண்டிப்பாக வி ஹேவ் நன் அதர் ஆப்ஷன். கண்டிப்பாக ஆரியில் இருக்குது, ராயல் என்ஃபீல்டில் 650 இன்டர்செப்டர் அண்டு GT இருக்குது. பட்டு அதை நீங்கள் சூப்பர் பைக்கோடு கம்பேர் பண்ண முடியாது. இட்ஸ் 650cc, பட் வந்து அதோட வே ஆஃப் அப்பீரியன்ஸ் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஒரு நார்மல் பைக் லுக்ஸ் தான் அது கொடுக்கும். ஸோ ஒரே ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு இப்போதைக்கு இருக்கிறது வந்து CF மோட்டோ 650 NK மட்டும்தாங்க. இப்போ மோஸ்ட்லி வந்து எல்லாமே ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம பைக் எடுக்கணும்னா வி ஹாவ் டு புக் இன் ஆன்லைனில் தான் புக் பண்ண முடியும். ஷோரூம் ஆல்ரெடி கோயம்புத்தூர் அண்டு சென்னையில் இருந்தது. கோயம்புத்தூரில் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆன்லைனில் மட்டும்தான் இப்போ அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஆன்லைனில் தான் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு நார்மல் ஒரு பைக் இப்போ ஆல்மோஸ்ட் R15 பார்த்திங்கன்னா இப்போ 2 lakhs நியர் வந்துருச்சு. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு உண்மையாலுமே பெஸ்ட்டு வேல்யூ ஃபார் மணின்னு தான் நான் சொல்லுவேன். CF மோட்டோ நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, பட்டு ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இட்ஸ் அ சைனீஸ் பிராண்ட். பட் வந்து குவாலிட்டியில் இவங்க எந்த விதத்துலேயும் காம்ப்ரமைஸ் பண்ணல எனக்கு தெரிஞ்சு. பிகாஸ் இப்போ CF மோட்டோ பார்த்திங்கன்னா ஈவன் MotoGP வரைக்கும் வந்துட்டாங்க. ஏன்னா MotoGP 3ல் பார்த்திங்கன்னா CF மோட்டோ இருக்குது. ஸோ அந்தளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபாரினில் இந்த பிராண்டுக்கு நிறையா பேர் வெல்கம் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். வெல்கம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது மீன்ஸ் ஃபாரினில் நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. பட் இந்தியாவில் வந்து கம்பேரிட்டிவ்லி லெஸ் மூவிங் தான், ஸ்லோ மூவிங் தான். ஸோ மேபி அது கூட ஒன் ஆஃப் த ரீசனாக கூட இருக்கலாம் இவங்க ஆன்லைன் சேல்ஸ் இப்போ கொண்டு வந்தது. ஸோ என்னப்பா ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறாங்க, சர்வீஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டோர் ஸ்டெப் சர்வீஸுங்கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு கால் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து கூட சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பாட்டெலாம் இப்போ யார் பார்க்குறாங்கன்னா, கோயம்புத்தூரில் ஆல்ரெடி ஷோரூம் வச்சுருந்தாங்க இல்லைங்களா. ஸோ அவங்க தான் இப்போவும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு சர்வீஸ் ஏதாச்சும் பண்ணணுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோன் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அவங்க பண்ணிடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே கைஸ், ஸோ நான் வந்து எதனால் இந்த பிராண்டை சூஸ் பண்ணுங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அஃப்கோர்ஸ் எனக்கும் வந்து ஒரு இன்லைன் 4 போகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ட்ரீம் எல்லாமே. பட் உங்களுக்கு தெரியும், இன்லைன் 4 இல்லை ஒரு அஃபோர்டபுள் 650ஆகவும் இருக்கணும். பிகாஸ் பட்ஜெட் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னா நம்ம எந்த பைக் வேணால் சூஸ் பண்ணலாம். ஏன்னா பட்ஜெட் ஒரு ப்ராப்ளமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எனி பைக் எனி காஸ்ட் நோ மேட்டர். அது எல்லாத்தோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதை டிபெண்ட் ஆகி இருக்கும். ஸோ நான் ஏன் சூஸ் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஒன்லி ரீசன் ப்ரைஸ் தாங்க. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நீங்கள் சூப்பர் பைக் வாங்கணுன்னு ஆசைப்பட்றீங்க. ஸோ நீங்கள் மூவ் பண்ணோன்னா இட் இஸ் த பேசிக் ப்ரைஸ். ஸோ நீங்கள் வேறு ஆப்ஷன் இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் அப்கிரேட் பண்ணணுன்னா பென்லி 600i பண்ணலாம். பட் வந்து வண்டி இன்னும் வரல. ஆக்சுவலி அது இன்லைன் 4 அது இருந்துச்சுன்னா நான் அதை சூஸ் பண்ணியிருப்பேன். பட் வந்து அது இன்னும் வரலைங்க. இந்தியாவுக்கு வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இந்த 2023 ஃபினான்ஷியல் ஸ்டார்டிங்கில் வரும்னு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் இன்னும் ஷோரூமில் கேட்டதுக்கு இன்னும் ப்ராப்பர் டீட்டெயில் அவங்களுக்கே தெரில எப்போ வருங்கிறது. யூஸ்டு பைக் போகலாமான்னு பார்த்தேன். பட் யூஸ்டு பைக் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரைஸ் அதிகங்க. ஏன்னா வந்து 2016, 17, 18 அந்த டைமில் பார்த்திங்கன்னா அதோட ப்ரைஸே பார்த்திங்கன்னா 6.5 ஒரு 675 இந்த ரேஞ்ச் தான் இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி நான் கொட்டேஷன் வாங்கியிருந்தேன் அந்த டைமில் கூட.
ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 5 lakhs கிட்ட சொல்கிறாங்க யூஸ்டு பைக்கே. ஸோ இப்போ மார்க்கெட்டில் அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பென்லி 600ஐயோட டூம் வந்து ஃப்ரண்ட்டு வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்காது. பட் வந்து சவுண்டு வந்து அடிச்சுக்கவே முடியாது. பர்ஃபார்மன்ஸு ஓகே. பட் என்னென்னா மாடலும் கொஞ்சம் அவுடேட்டட் ஆயிடுச்சு. ஸோ அவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கடைசிக்கு நம்மளுக்கு வந்து ஒரு 4.5 அந்த ரேஞ்சுக்கு தான் கிடைக்கிது. இயரும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு 3 வருஷம் 4 5 ஒரு 5 வருஷம் ஓல்டு பைக்காக இருக்குது. ஸோ மெயின்டெனன்ஸும் பார்த்திங்கன்னா பென்லி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ இப்போ சிஎஃப் மோட்டோவை பொறுத்த வரைக்கும் கம்பேர் வித் கவாசகி அண்ட் பெனிலி அவங்கள கம்பேர் பண்ணும்போது இதோட காஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு 2 விடமே ரொம்பவுமே கம்மி தான். ரொம்ப கம்மின்னு சொல்லிட முடியாது. கவாசகியை விட ரொம்ப கம்மி, பென்லியை விட ஓரளவுக்கு கம்மி தான். செகண்ட் திங் வந்து யூஸ்டு பென்லி 600ஐ நம்ம போனாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு கொஞ்சம் செலவு வைக்கிற மாதிரி தான் இருக்குங்க. மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா டயர் ஆல்மோஸ்ட்டு 75% போயிருக்கு. செயின் ஸ்ப்ராக்கெட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்க் பேடு, இந்த 3ம் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 50,000 நம்ம எக்ஸ்ட்ராவாக பண்ண மாதிரி இருக்கும். ஸோ பெட்டர் நம்ம அந்த ப்ரைஸ்க்கு புது பைக்கே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். பிகாஸ் இது வந்து ஒரு கரண்ட்டு ஃபேஸ் டிசைன், ஸோ அவுடேட்டடாக இருக்குது. ஸோ எனி டைம் எந்த டைமில் வேணால் மேபி நெக்ஸ்ட் இயர் கூட பென்லி 600ஐ வந்து லான்ச் ஆகலாம். லான்ச் ஆகும்போது இதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் யோசித்து பார்த்துட்டு இது எடுத்துட்டேன். ரெண்டாவது யூஸ்டு பைக்குன்னு நெக்ஸ்ட்டு நான் பென்லி 600ஐ மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். பட் எல்லாத்துலேயுமே சேம் திங் தான். ஒரு டயர் காஸ்ட், சர்வீஸ் காஸ்ட், மெயின்டெனன்ஸ் காஸ்ட், ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம செகண்ட்ஸ் எடுக்கும்போது எப்போ எது போகும்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் செயின் ஸ்ப்ராக்கெட் ஒரு சர்டன் டைமில் நம்ம யூஸ் பண்ணி அதுக்குள்ளே போயிருக்கலாம், போச்சுன்னா மறுபடி அதுக்கு ஒரு செலவு. ஸோ டிஸ்க் பேட் போச்சுன்னா மேஜர் எக்ஸ்பென்சிவ் அதுவே வரும். உங்களுக்கு தெரியும், ஒரு 10 to 15,000க்கு அதுக்கே வரும். ஸோ இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு வேணாம், நமக்கு கைக்கு அடக்கமாக இருக்கணும்னா நான் சொல்கிறது செலவை சொல்கிறேங்க. ஸோ ஏன்னா வந்து சூப்பர் பைக் செக்மெண்ட்குள்ளே வரோம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், பணம் ஒரு மேட்ரு இல்லைன்னா நம்ம எப்படி வேணால் எது வேணால் சூஸ் பண்ணலாம். பட் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒவ்வொன்றும் பார்த்து பண்ணணும். பட் வந்து ஒரு ட்ரீமை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். ஸோ பைக்கை லவ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், பல நாள் தூக்கம், பல நாள் மைண்ட்குள்ளே ஓடக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பைக் எடுக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச பைக் எடுக்கணும். ஸோ நான் பெரிய பைக்கெல்லாம் வந்து ட்ரீமாக இருக்குது. பட் வந்து அதெல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு இப்போதைக்கு இருக்கிற என் சுச்சுவேஷன் என்ன, என்னால் எதை அஃபோர்ட் பண்ண முடியும், ஸோ அந்த மாதிரி நானே ஃபில்ட்ரு பண்ணி சூஸ் பண்ண பைக் தான் இது. பிகாஸ் நான் வந்து என்னை ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு மனசுக்குள்ளே ஒரு ஆழமான ஒரு ட்ரீம், ஒரு பைக் மேலே உள்ள பேஷன், லவ் என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா அதை வர்ணிக்கிறதுக்கு என்ன வேணால் சொல்லி வர்ணிக்கலாங்க, அந்த அளவுக்கான ஒரு கனவு. ஸோ அந்த மாதிரி நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, நம்மளுக்கு ஆசைப்பட்ட தகுந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு பைக்கு எனக்கு இதுதான் சரின்னு பட்டுச்சு, நான் எடுத்துட்டேன். ஸோ இதை எடுத்தனால நான் வந்து எதாவது மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு நான் நினச்சேன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ரியலி ஐ லவ் த பைக். பிகாஸ் இதில் பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு செமையாக இருக்குது. கம்பேர் பண்ணலாம், இந்த பைக்கு நீங்கள் கம்பேர் பண்ணலாம் Z650 ஆர் நிஞ்சா 650, நீங்கள் அது கூட கம்பேர் பண்ணாலும் உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 to 3 lakhs வேரி ஆகும். சர்வீஸ் காஸ்ட் ஆல்சோ வேரி ஆகும், ரொம்பவுமே வேரி ஆகும். பட் அதுக்கும் இதுக்கும் பர்ஃபார்மன்ஸ் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆல்மோஸ்ட் 95% அதோட பர்ஃபார்மன்ஸ் இதிலே கொடுத்துரும். நீங்கள் வேணால் டாப் ஸ்பீட் கூட வந்து சிஎஃப் மோட்டோதும் இல்லை Z650 ஆர் நிஞ்சா 650 இதை நீங்கள் வந்து பாருங்கள். டாப் ஸ்பீடு, அதோட டாப் ஸ்பீடும் இதோட டாப் ஸ்பீடுமே நீங்கள் பாருங்கள். சிஎஃப் மோட்டோ 650 NK தான் ஆல்மோஸ்ட் சேம் தான்.
மேபி அது கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் முன்னாடி போகும். ஸோ அதுக்காக நீங்கள் ஒரு 2.5 lakhs 3 lakhs எக்ஸ்ட்ராவாக ஸ்பெண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு செலவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரீசன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ஐ எம் ஹாப்பி வித் திஸ் பைக். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா நீ நிறைய செலவு இருக்குது. செலவுனா அன்வான்ட் எதுவுமே கிடையாதுங்க. ஒன்றும் இல்லை, கைக்கு ஃபுல் கவர் க்ளவுஸ் வாங்கணும், ரைடிங் கீஸ் கம்ப்ளீட்டாக வாங்கணும். ஒன்றுமே இல்லை, அதான் ஹெல்மெட்டை தவிர ஒன்றும் இல்லைங்க. ஹெல்மெட் மட்டும் இருக்குது. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா கோப்ரோ வாங்கணுங்க. ஆக்சுவலி என்கிட்ட கோப்ரோலாம் கிடையாது. நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். பிகாஸ் நான் யூஸ் பண்ணிருக்க இந்த கேமராவுக்கு வந்து மைக்கெல்லாம் கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ ஆடியோ தனியாக தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணி பண்ணணும். பட் எனக்கு அதை விட வாய்ஸ் ஓவரே பெட்டராக கொடுத்துக்கலாம். மைண்டில் இருக்கிறத அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிடலாம். ஸோ எனக்கு இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் கண்டினியூஸாக வீடியோஸ் கொடுக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக நான் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். ட்ரையெல்லாம் பண்ண மாட்டேங்க, கண்டிப்பாக கொடுப்பேன். இப்போ வண்டி பெருசாக இப்போதைக்கு வீடியோஸ் நான் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இன்னும் வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் முடியல. ஸோ ஒரு சின்ன ரைடு, ஏன்னா வண்டி உங்களுக்கே தெரியும் கையில் இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணல. ஆனால் வண்டி ஓட்டாமல் இருக்கிறது அதை விட ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஸோ பொறுத்து பார்த்தேன். சரி, நீங்கள் எப்படியாச்சும் ஒரு சின்ன ரைடாச்சும் பண்ணி ஆகணும், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. ஸோ இறங்கிட்டேன். ஸோ ஒன்ஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா டெய்லியும் நம்ம சேனலில் வீடியோஸ் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஒரே ஒரு விஷயந்தான், எனக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் ரெண்டையும் மறக்காமல் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூ கைஸ். உங்களுக்கே தெரியும், கோயம்புத்தூரில் இருக்கவங்க ஒரு விதத்தில் ரொம்ப ரொம்ப லக்கின்னே சொல்லலாம். அது வந்து மெயின் ரீசன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக பைக்கர்ஸ்க்கு வந்து பைக்கர்ஸாக இருக்கலாம், இல்லை ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்க வந்து உண்மையிலுமே ரொம்ப லக்கின்னு தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா நினச்சா எங்கே வேணால் போகலாம். போகலாங்கிறது வந்து நான் சொல்கிறது ஊட்டி, கொடைக்கானல், இல்லை ஏற்காடு, ஏலகிரி, ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன். நான் நினச்ச இடத்துக்கு எப்போ வேணால் போகலாம், பைக் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பட் நானும் கூட போயிருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு டீக்காக கூட ஊட்டி வரைக்கும், இல்லை ஒரு லஞ்சுக்காகவும் போயிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. பட் வந்து ஸோ அந்த விதத்தில் தான் நான் சொல்ல வரேன், கோயம்புத்தூர் பீப்புள் வந்து ரொம்ப லக்கின்னு. எனக்கும் ட்ராவல் பண்ணணும், நிறையா ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு ஆசை தான். பட் வந்து இப்போதைக்கு இருக்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. பிகாஸ் இருக்கிற ஜாபை குவிட் பண்ணிட்டு இதை வந்து ஃபுல்லாக இறங்கி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது, வாய்ப்பே இல்லை. பிகாஸ் என்னால் இப்போ டூர் போகிற அளவுக்கு கூட டைமும் கிடையாது, ஃப்ரீயும் கிடையாது. இந்த பைக்குக்கு செலவு பண்ணிவிட்டு போகிற அளவுக்கு ஃபினான்ஷியல் பொசிஷனும் கிடையாதுங்க. ஏன்னா ஆவரேஜாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மைலேஜ் வந்து அரௌண்ட் 20 கிடைக்கும். ஸோ என்னால் இப்போதைக்கு சிட்டிக்குள்ளே தான் ரைட் பண்ண முடியும். பெரிய பெரிய பிளான்லாம் வந்து என்னால் பண்ண முடியாது. பிகாஸ் டெய்லியும் வந்து என்னால் பெரிய எக்ஸ்பென்ஸ் பண்ணியெல்லாம் இந்த பைக்கை நம்ம இது பண்ண முடியாது. ஸோ அதுவும் ஒன்று இருக்குது. ஸோ இனிஷியலாக நம்ம சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுவோம், சின்ன ரைட் பண்ணுவோம். ஸோ கோயம்புத்தூர் நியர் பிளேஸ், ஸோ நியர் ஏரியாஸ் எல்லாமே கவர் பண்ணுவோம். அண்ட் தென் வி வில் எக்ஸ்டெண்ட் ஃபர்தர். ஓகே கைஸ், பைபாஸ் ரோட் கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இதோட நான் வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். பாய் கைஸ், டேக் கேர் ஆல். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்வேஸ் பி ரெஸ்பான்சிபிள். பாருங்கள் எப்படி போகிறாங்கன்னு, ஹெல்மெட் இல்லாமல். அது அவங்களுக்கும் சேஃப் கிடையாது, ஜங்ஷனில் க்ராஸ் பண்ணுற பீப்புளுக்கும் சேஃப் கிடையாது. ஆக்சுவலி ஒரு ஜங்ஷனுங்க, வெஹிக்கிள் க்ராஸிங்கும் இந்த பக்கம் லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கமும் வரும்.
யாராச்சும் ரோடும் க்ராஸ் பண்ணுவாங்க.